ஹே மக்கா, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா பட்டுக்கும் கோவிலுக்கும் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பிரியாணி கடைலாம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஃபேமஸான கடை. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 5 ஃபேமஸான கடையை தான் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற மக்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் இந்த கடைலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபேமஸ்ஸு. சண்டே பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டேலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு காஞ்சிபுரம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த கடையெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் ஒரு 5 பெஸ்ட்டு பிரியாணி கடையை பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு பார்த்திங்கன்னா சொல்ல போகிறேன். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கடை எதுன்னு பார்த்திங்கன்னா தர்கா பிரியாணி. ஸோ இந்த பிரியாணியை பார்த்திங்கன்னா தெரியாத மக்களே பார்த்திங்கன்னா கிடையாது. நீங்கள் சாட்டர்டே சண்டேலாம் வந்தீங்கன்னா இங்கே சரியான கூட்டம் பார்த்திங்கன்னா இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்திங்கன்னா சென்னையில் எப்படி சார்மினார் பிரியாணிக்கு ஒரு க்யூ நிற்கிதோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இந்த தர்கா பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு க்யூவே பார்த்திங்கன்னா நிற்கும். எனக்கு சீரக சம்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா சீரக சம்பாவில் பார்த்திங்கன்னா பிரியாணி அப்படின்றத பார்த்திங்கன்னா செய்கிறாங்க. அந்த பிரியாணிக்கு தேவையான காரமும் உப்பும் புளிப்பும் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்பைஸியாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா கிடைக்காது. ஒரு நார்மலான பிரியாணி என்ன காரத்தில் இருக்குமோ அந்த காரம் தான் பார்த்திங்கன்னா இருக்கும். நீங்கள் அதிகமாக ஸ்பைசி எதிர்பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா இந்த கடையில் பார்த்திங்கன்னா கிடைக்காது. ஆனாலும் ருசி அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த சீரக சம்பா வாசமே பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா ஊறுகாய் வச்சு கொடுப்பாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ஊறுகாய் வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையை பார்த்திங்கன்னா ஒரு டைம் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து 2வது இடத்துல எந்த கடை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மன்னார் பிரியாணி. காஞ்சிபுரத்தில் இருக்கிற மக்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மன்னார் பிரியாணி தெரியாமல் பார்த்திங்கன்னா இருக்காது. இங்கேயும் பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியில் தான் பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிறாங்க. ஆனால் இவங்க பிரியாணி பார்த்திங்கன்னா காரம் ப்ளஸ் புளிப்பு ப்ளஸ் ஸ்வீட்னஸ் கலந்த ஒரு கலவையாக இருக்கும். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸோடு இருக்கிற மாதிரி இருக்கும் டிஃப்ரெண்ட்டாக. ஆனால் காரமும் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் ஸ்பைசியெல்லாம் இருக்காது, நார்மல் ஸ்பைசி தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு மசாலாவோட சாப்பாடை பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையை ட்ரை பண்ணலாம். இங்கேயும் பார்த்திங்கன்னா வடி பிரியாணி தான் போடுறாங்க, தம் பிரியாணி கிடையாது. இந்த 2 பிரியாணி கடையும் பார்த்திங்கன்னா ஒரே லொக்கேஷனில் தான் இருக்குது, ஒரே ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. நீங்கள் சங்கரா மடம் வந்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தில் நீங்கள் எங்கே கேட்டாலும் யார் கேட்டாலும் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி கடையை பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. 2 பிரியாணியுமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கும். இங்கேயும் பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டேலாம் பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணியும் கிடைக்குது, சிக்கன் பிரியாணியும் கிடைக்குது. அடுத்தது நம்ம 3வது பிளேஸில் இருக்கிற பெஸ்ட்டு பிரியாணி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாஹிரா பிரியாணி. இந்த பிரியாணியும் பார்த்திங்கன்னா தெரியாத மக்களே பார்த்திங்கன்னா கிடையாது. இங்கே பார்த்திங்கன்னா எனக்கு சீரக சம்பாலாம் வேணாம், நான் பாஸ்மதி லவ்வர் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையை பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஒரு கல்யாண பேசிக் பிரியாணி மாதிரி இருக்கும். நீங்கள் கல்யாணத்தில் ஒரு பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ ஒரு பாய் ஸ்டைலில் பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி இருக்கும். ஸ்பைசியும் பார்த்திங்கன்னா கரெக்டான ஸ்பைசி தான் இருக்கும். நீங்கள் பார்த்திங்கன்னா ஓவர் ஸ்பைசி பார்த்திங்கன்னா எதிர்பார்க்க முடியாது. நான் சொல்கிற எல்லா கடையிலுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஓவர் ஸ்பைசி அப்படின்றத பார்த்திங்கன்னா எதிர்பார்க்க முடியாது. பிரியாணிக்கு தேவையான காரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு குழந்தை கூட பார்த்திங்கன்னா பிரியாணியை சாப்பிட்லாம். இதுவும் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பிரியாணியில் ஒன்று. தாஹிரா பிரியாணி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது பார்த்திங்கன்னா காந்தி ரோட்டில் இருக்குது. நீங்கள் பச்சையப்பா துணி எடுக்க வரீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட்டில் தான் பார்த்திங்கன்னா இந்த கடையும் இருக்குது. நீங்கள் மறக்காமல் பார்த்திங்கன்னா இந்த கடையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு டைம் பார்த்திங்கன்னா விசிட் பண்ணி இந்த பிரியாணி எப்படி இருந்தது அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம 4வது பிளேஸில் இருக்கிற பிரியாணி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அரபாத் பிரியாணி. இந்த பிரியாணியும் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பிரியாணி அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த அரபாத்தில் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியும் கிடைக்குது, மட்டன் பிரியாணியும் கிடைக்குது. இங்கேயும் பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசியில் தான் பார்த்திங்கன்னா செய்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா கல்யாண பிரியாணி மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் பார்த்திங்கன்னா இறங்கிட்டு நியர்பையில் பார்த்திங்கன்னா இந்த கடை இருக்கும். பூர்விகாவுக்கு எதிர்க்கவே பார்த்திங்கன்னா இந்த கடை இருக்குது. மறக்காமல் நீங்கள் காஞ்சிபுரம் வந்தீங்க அப்படின்னா அரபாத்லேயும் பார்த்திங்கன்னா நீங்கள் பிரியாணி ட்ரை பண்ணலாம். அடுத்தது 5வது பிளேஸில் இருக்கிற பிரியாணி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஹைதராபாத் ஸ்டைலில் பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போக வேண்டிய கடை பார்த்திங்கன்னா SRB ஹைதராபாத்தி. இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஹைதராபாத் ஸ்டைலில் பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பிரியாணி பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். நம்ம ஹைதராபாத்லேயே கிடைக்கிற பிரியாணி பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்காது. ஆனால் அந்த ஸ்டைலான பிரியாணி பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியும் கிடைக்கும், மட்டன் பிரியாணியும் கிடைக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இங்கே மட்டும் தான் பார்த்திங்கன்னா பக்கெட் பிரியாணி அப்படின்றது கிடைக்கும். அரபாத்லேயும் பார்த்திங்கன்னா பக்கெட் பிரியாணி பார்த்திங்கன்னா கிடைக்கும். மற்ற எந்த கடையிலையும் பார்த்திங்கன்னா பக்கெட் பிரியாணி அப்படின்றது பார்த்திங்கன்னா கொடுக்கறது இல்லை. ஸோ நான் சொன்ன 5 கடையும் பார்த்திங்கன்னா
காஞ்சிபுரத்தில் பார்த்திங்கன்னா பெஸ்ட் பிரியாணி அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா மக்களால் சொல்லப்படுற கடை. நான் மட்டும் சொல்லலை, மக்களால் சொல்லப்படுற கடை. கண்டிப்பாக நீங்கள் காஞ்சிபுரம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் பார்த்திங்கன்னா இந்த கடையெல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டு பிரியாணி அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ருசியை தேடிய நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம காஞ்சிபுரத்தில் இன்னும் எங்கெங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ருசியான ஃபுட்டு கிடைக்குதோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஈட் வித் கிக்கி அப்படின்றவன் பார்த்திங்கன்னா இருப்பான். சரிம்மாக்கா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? வரட்டா? டாட்டா.